ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈரோடு அம்மாச்சி சமையல். இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான, இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான கொள்ளு ரசம். நல்ல பொடியை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர் ஹோம்மேட் மசாலா. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, கொள்ளு ரசம் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஜாமான்லாம் வறுத்து நம்ம கொள்ளு ரசம் வைக்கலாம். இதுக்கு வந்து டீஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போடும்போது நல்ல பருப்பெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். பாருங்கள், அதே டீஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது அதே டீஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.25 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். 1 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம் லேசாக. டேபிள் ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயே ஒரு இனுக்கு கருவேப்பிலையே நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வறுபடட்டும். பாருங்க, 2 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்குவோம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வறுக்கும் போது வேணுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொள்ளெல்லாம் போட்டதுக்கப்புறம் கூட உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிளகு ஜீரகத்தை போட்டுக்கலாம். பாருங்க, இதுலேயே 4 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதே லேசாக வறுத்துக்கலாம். பாருங்க, கடலைப்பருப்பு மீதி இருக்க ஜாமான் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு போட்டுக்கலாம். போடும்போது பூண்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஃபைனலாக போட்டு ஒரு சுற்றிடலாம். இப்போ இது எல்லாமே எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். நல்லா கொஞ்சம் பொடி பண்ணிடலாம். பொடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதில் 4 பல்லு பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் பல்ஸில் போட்டிங்கன்னா 1-2 அரைப்படும். அப்போ ரசம் வந்து நல்லாயிருக்கும். முன்னாடியே நம்ம போட்டோம் அப்படின்னா நைஸாக அரைஞ்சிரும். அரையும் போது என்னாகும், பூண்டோட ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும், இந்த கொள்ளோட ஃப்ளேவரை அடைக்கிறோம். அதனால் ஃபைனலாக மட்டும் போட்டு ஒரு சுற்றி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சா போதும். வாங்க இப்போ கொள்ளு ரசம் எப்படி வைக்கலான்றதை பார்ப்போம். புளி வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். இதை வந்து இந்த மாதிரி கப்பிலாம் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ நம்ம போட்ட ஜாமானுக்கு 1 லிட்டர் அளவுக்கு ரசம் வைக்கலாம். தாராளமாக இதை வந்து 10 பேர் சாப்பிடலாம். கரைச்சி வடிகட்டிட்டோம். இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வடியில் வச்சு வடிச்சிருவோம். பாருங்க, இதில் வந்து 2 பழந்தக்காளியே போட்டுக்கலாம். இதில் 1 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, சும்மா 2 இதழ் மட்டும் கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நீங்கள் என்ன தான் வந்து மிக்சியில் வச்சு அரைச்சி செஞ்சாலும் ரசம் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் வச்சு கரைச்சி நம்ம செய்யும் போது தான் நமக்கு அதோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ரசம் அப்படின்னாலே இப்படி வச்சாதான் நம்ம பாரம்பரியமாக செய்கிறது. இது பாருங்க, இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்க பவுடர் எல்லாமே இதில் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா அதை கையை வச்சு நல்லா கரைச்சி விட்டுடலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த பவுடர்லாம் போட்ட உடனே ரசம் வந்து திக்காயிரும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. வாங்க இப்போ கொள்ளு ரசம் எப்படி வைக்கலாங்கிறத பார்ப்போம். 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து 2 காஞ்ச மிளகாயை பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே 2 காஞ்ச மிளகாய் வந்து நம்ம ரசத்துக்கு பவுடர் பண்ணும் போது அரைச்சிட்டோம். இதில் 1 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போடுங்க. ரசம் வந்து நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொள்ளு ரசத்துக்கு மட்டும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், அந்த ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது ஸ்லோ பண்ணிக்கலாம். இந்த அடியிலெல்லாம் வந்து கொள்ளு வந்து பட்டிருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே வறுத்துட்டோம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். கொள்ளு நல்லா வந்து வெந்து நல்லா கொதிச்சு இது பண்ணும் போது திக்காயிரும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ லேசாக அங்கங்கே கொதிக்க ஆரம்பிக்குது. இன்னும் லேசாக நல்லா நுரைச்சி நல்லா ஒரு கொதிக்கிறதுக்கு லேசாக ஆரம்பிக்கட்டும். ஏன்னா நம்ம கொள்ளு ரசம்னும் போது ஓரளவுக்கு கொதிக்கட்டும். அப்போ அது பச்சை வாசம் போயிடும். லேசாக கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு வாட்டி கலக்கி விடுங்க. கீழே ஃபுல்லாக அந்த பருப்பு அப்படியே தங்கி இருக்கு பாருங்கள். அதனால் லேசாக ஒரு வாட்டி கலக்கி விடலாம். பாருங்கள், ரசம் வந்து இப்போ அங்கங்கே நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நுரைச்சும் வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா ஒரு வாட்டி கலக்கி விட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றி வச்சிடலாம். பாருங்க, நம்ம ஊற்றி சாப்பிடும் போது இந்த மாதிரி கலக்கி விட்டு ஊற்றி சாப்பிடுங்க. அப்போ வந்து கொள்ளு ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா நொறுங்க பிணைஞ்சு இந்த பருப்போடு எடுத்து சாப்பிடுங்க. எப்பேற்பட்ட சளி பிடிச்சிருந்தாலும் சரி, ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது அப்படின்ற போது இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுங்க. அது இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஈரோடு அம்மாச்சி சமையல். தேங்க்யூ.